ஆண்டி. ஏய் மகள், வா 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 வா, உட்காரு. இன்னைக்கு என்ன ஸ்கூலுக்கு போலையா நீ? சண்டே லீவு. ஓ ஆமால, நான் அதை மறந்துட்டேன். நம்ம விளையாடலாமா? ஆண்டி சமைச்சிட்டு இருக்கேன்ல, சமைச்சு முடிச்சுட்டு நம்ம விளையாடலாம். என்ன சமைக்கிறீங்க? சிக்கன். சிக்கனா? உனக்கு ரொம்ப பிடிக்குமா? எனக்கும் பிடிக்கும், எங்க அப்பாவுக்கும் பிடிக்கும். சும்மா சொல்லக்கூடாது. சிக்கன் அல்டிமேட்டா செஞ்சிருக்க, கைய கொடு. சரி, அப்ப இன்னைக்கு ஆண்டி வீட்ல சாப்பிடுறீங்களா? அம்மா திட்டுவாங்க. ஓ சரி, அப்போ ஆண்டி சமைச்சிட்டு தரேன், நீ வீட்டுக்கு போய் சாப்பிடு. இந்தா சிக்கன் இருக்கு, சூடா இருக்கு. சரியா, பார்த்து எடுத்துட்டு போ. நீங்களும் உங்க அப்பாவும் சாப்பிடுங்க. பூர்விகா அப்ளையன்சஸ் நீ நான் அவள், பவர்ட் பை ஃபார்ச்சூன் ரிஃபைன்ட் சன்ஃப்ளவர் ஆயில் மற்றும் முக்தா சில்க்ஸ். அசோசியேட் ஸ்பான்சர் SmileyTrips.com.